சித்த மருத்துவத்தில் அன்றும் இன்றும் என்றென்றும் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை ஒரு சகாப்தம். இந்தியாவில் 7 தலைமுறைகளாக தொடர்ந்து சித்த வைத்தியம் செய்து வரும் ஒரே ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை மட்டுமே. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை, அண்ணா பூங்கா பின்புறம், தமிழ்ச்சங்கம் ரோடு வழியாக, ராஜாராம் நகர், சேலம் 7. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9842739500 9842713500 9842722500. சென்னை கிளை ஆபீஸ் தினசரி காலை 7 மணி முதல் மாலை 8 மணி வரை. புதிய எண் 10/4, வீரபத்ரன் தெரு, வள்ளுவர் கோட்டம் அருகில், VIP கேட்டின் எதிரில், நுங்கம்பாக்கம், சென்னை 34. போன் 28236780 and 28230072. ஈரோடு கிளை ஆபீஸில் தினசரி காலை 8 மணி முதல் மாலை 7 மணி வரை. சிவராஜ் சித்த வைத்தியசாலை, பெருந்துறை ரோட், செந்தில் நரம்பியல் எதிரில், கோவை மெடிக்கல் ரோடு வழியாக, காந்தி நகர், வாட்டர் டேங்க் ரோடு. போன் 22593332. இந்த சின்ன திரையை பார்த்துட்டு இருக்கிற எல்லா சகோதரர்களுக்கும் என் வணக்கம். 7 தலைமுறையா 208 வருஷமா தொடர்ந்து சித்த வைத்தியம் செஞ்சுட்டு வந்த நம் சிவராஜ் தாத்தாவின் பேரன் நான். சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலையின் மருத்துவ முகாங்கள் எல்லா இடத்துலையும் தொடர்ந்து நடைபெறும். இதுக்கு உங்க அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்பவும் தேவை. எப்பயும் ஏண்டா பேர பசங்களா இந்த மாதிரி தப்பு பண்றீங்க அப்படின்னு சொல்லும் நம்ம அன்பு சிவராஜ் தாத்தாவின் ஆசிர்வாதத்துடன் அவர் கூறிய அறிவுரைகளை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இன்று சின்ன திரையை பார்த்து கொண்டிருக்கும் எனது அருமை தமிழ்நாட்டு பேர குழந்தைகளுக்கும் மகன் போன்ற வாலிபர்களுக்கும் என் உடன் பிறந்த சகோதரர்களுக்கும் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலையின் நன்றியையும் வணக்கத்தையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தமிழ்நாட்டில் 7 தலைமுறைகளாக தொடர்ந்து சித்த வைத்தியம் செய்து வரும் பாரம்பரியமிக்க குடும்பம். இந்த 7 தலைமுறைகளில் எனது முப்பாட்டனார் முத்துலிங்கசாமி அவர்கள் முதல் இந்த வைத்திய தொழிலை ஆரம்பித்து தொழில் நடத்திட்டு வந்திருந்த காலகட்டங்களில் அவருடைய மகன் சுப்பிரமணிய வைத்தியர் அவர்களுக்கு இந்த தொழில் ரகசியங்களை கற்றுக் கொடுத்து வந்திருக்கார். சுப்பிரமணிய வைத்தியர் அவர்கள் அவருடைய மகன் ரத்னவேல் வைத்தியர் அவர்களுக்கு இந்த தொழில் ரகசியங்களை கற்றுக் கொடுத்து மருந்து தயாரிக்கும் முறைகளை கற்றுக் கொடுத்து வந்திருக்க காலகட்டங்களில் ரத்னவேல் வைத்தியர் அவர்கள் அவருடைய மகன் சிவராஜ் அவர்களுக்கு இந்த தொழில் ரகசியங்களை கற்றுக் கொடுத்து வந்திருக்கார். சிவராஜ் அவர்கள் அவருடைய ஒரே மகனான சிவராஜ் சிவகுமார் ஆகிய எனக்கும், சிவராஜ் சஞ்சய் அவருடைய பேரன் சிவராஜ் சஞ்சய்க்கும் இந்த தொழில் ரகசியங்களை கற்றுக் கொடுத்து வந்திருக்கார். நான் எனது பேரன் சிவராஜ் சிவிக்கு இந்த தொழில் ரகசியங்களை கற்றுக் கொடுத்து வந்தாலும் என்னுடைய மனசில் இருக்கிற ஆதங்கங்களும் வேதனைகளும் என்னென்னாக்கா, என்னுடைய தமிழ்நாட்டில் உள்ள எனது பேர குழந்தைகளுக்கும் மகன் போன்ற வாலிபர்களுக்கும் இந்த தொழில் ரகசியங்களை கற்றுக் கொடுத்து வரணும் அப்படிங்கிற ஆதங்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை அதிகபட்சமாக நான் சொல்லி வந்துட்டுருக்கேன். இதில் நான் பணம் சம்பாதிக்கணும், காசு சம்பாதிக்கணும், என் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறத இது நாள் வரலும் நான் நினச்சி கூட பார்த்த விஷயங்களே கிடையாது. ஏன்னா என்னுடைய முப்பாட்டனார் பாட்டனார் இன்னும் 2-3 தலைமுறைக்கு வேணுங்கிற வசதிகள் எங்களுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நான் இது என்னுடைய பேர குழந்தைகளுக்கும் மகன் போன்ற வாலிபர்களுக்கும் சொல்லி வரணுங்கிற ஆதங்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை நான் அதிகபட்சமாக சொல்லி வந்துட்டுருக்கிறேன். ஏன்னா சித்த வைத்தியத்தை மறிக்கக்கூடிய தன்மைகள் தமிழ்நாட்டில் கிடையாது அப்படிங்கிறதுனால தான் ரொம்ப வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இந்த நிகழ்ச்சி நான் அதிகபட்சமாக சொல்லி வந்துட்டுருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி கூட நான் இப்போ என்ன சொல்லி வந்துட்டுருக்கிறேன் அப்படின்னாக்கா, எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 65 வயசு ஆகுது. நான் 65 வயசில் நான் இன்றைக்கி இருப்பனோ, நாளைக்கு இருப்பனோ, இல்லை நாளான்னைக்கு இருப்பனோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் உயிரோடு இல்லை அப்படின்னா என்னுடைய தமிழ்நாட்டில் உள்ள எனது பேர குழந்தைகளும் மகன் போன்ற வாலிபர்களும் வாழ்க்கையில் எவ்வளவு சித்திரவதைப்படுவாங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் என்னுடைய மன வேதனையை நான் உங்களுக்கு முழுமையாக சொல்லி வந்துட்டுருக்கேன். அதனால் இந்த சின்ன திரையை பார்த்துட்டு இருந்த வாலிபர்களாக இருந்தாலும் சரி, வயோதிகர்களாக இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் தயவுசெய்து இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக பாருங்கள். இதில் உங்களுக்கு ஒரு பெரிய படிப்பினை அமையக்கூடிய அளவுக்கு சின்ன வயசு பசங்களாக இருந்தால், படிக்கிற பசங்களாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஒரு சாதனை பண்ணக்கூடிய அளவுக்கு இதில் பயன் கிடைக்கும்.
வாலிபர்கள் திருமணம் பண்ணி மனைவியோட சந்தோஷமாக குழந்தை குட்டி பெற்றுட்டு நல்ல முறையில் இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு படிப்பினை கிடைக்கும். வயோதிகர்கள் காலம் கடந்த ஸ்டேஜில் மனைவியோட சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் பேசுகிற நிகழ்ச்சி தினசரி இதே சின்ன திரையில் தினசரி இதே நேரத்தில் வந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் மாறுபட்ட கருத்துக்களையும் எங்கிட்ட சிகிச்சைக்கு வரும்போது அவங்க கூறுற விஷயங்களையும் நான் இதில் விளக்கமாக கூறி வந்துட்டுருக்கேன். அதனால் கவனமாக இதை பார்க்கும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை, அண்ணா பூங்கா பின்புறம், தமிழ்ச்சங்கம் ரோடு வழியாக ராஜாராம் நகர், சேலம் 7. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9842739500 9842713500 9842722500. சென்னை கிளை ஆபீஸ் தினசரி காலை 7 மணி முதல் மாலை 8 மணி வரை. புதிய எண் 10/4, வீரபத்ரன் தெரு, வள்ளுவர் கோட்டம் அருகில், VIP கேட்டின் எதிரில், நுங்கம்பாக்கம், சென்னை 34. போன் 28236780 and 28230072. ஈரோடு கிளை ஆபீஸில் தினசரி காலை 8 மணி முதல் மாலை 7 மணி வரை. சிவராஜ் சித்த வைத்தியசாலை, பெருந்துறை ரோட், செந்தில் நரம்பியல் எதிரில், கோவை மெடிக்கல் ரோடு வழியாக, காந்தி நகர், வாட்டர் டேங்க் ரோடு. போன் 22593332. ஏன்னா சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை பொறுத்தவரைக்கும் 64 வகையான வியாதிகளுக்கு எங்கள் முப்பாட்டனர் சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டங்களில் இன்றைக்கி வந்து படிப்படியாக அந்த வியாதி அப்படியே குறைச்சி வந்துக்கிட்டு இருந்து இன்றைக்கி வந்து செஞ்சுட்டு இருக்கிற வியாதிகள் பார்த்திங்கன்னா இந்த பலகீனத்துக்கு மட்டும்தான் அதிகபட்சமாக செஞ்சு வந்துட்டுருக்கோம். இந்த பலகீனத்துக்கு ஏன் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா எந்த வியாதியால் பாதிக்கப்பட்டாலும், எந்த வியாதியாக இருந்தாலும் குணப்படுத்தக்கூடிய வியாதி இல்லையா? எந்த வியாதியாக இருந்தாலும் அந்த வியாதி வந்து குணப்படுத்தக்கூடிய வியாதி. ஆனால் அந்த வியாதி வந்து எல்லாரையுமே குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா? உங்களை தான் கேட்குறேன். நீங்கள் சின்னத்திரை பார்த்துட்ருக்கீங்கல்ல, பதில் சொல்லுங்கள். இப்போ எந்த வியாதியாக இருந்தாலும் குணப்படுத்தக்கூடிய வியாதி. ஆனால் அந்த வியாதி எல்லாருமே குணப்படுத்த முடியுமா? முடியாது. அந்த ஸ்டேஜில் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள எனது அருமை பேர குழந்தைகளும் வாலிபர்களும் அதிகபட்சமாக இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்காங்கிற மன வேதனையில் தான் இதுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஏன் நம்ம இதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற இதில். ஏன்னா நான் இந்த நிகழ்ச்சி வந்து ஆரம்ப காலகட்டங்களில் இந்த கைப்பழக்கத்தில் செய்கிறது தவறு, செய்யாதீங்க அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியில் சொல்லி வந்துட்டு இருக்கும்போது, கன்னியாகுமரியிலேருந்து மெட்ராஸ் வரலும் பார்த்தீங்கன்னாக்கா, யாராவது ஒரு பையன் திருந்திட்டேன் ஐயா, நீங்கள் சொன்ன விஷயங்களை கேட்டேன், இதில் எங்களுக்கு ஒரு படிப்பினை இருக்குது, திருந்திட்டேன்னு சொல்லியிருந்தா மனசு சந்தோஷப்படுவேன்னு என்னுடைய சின்ன திரையில் அதிகபட்சமாக நான் சொல்லி வந்துக்கிட்டு இருந்த காலகட்டங்கள் ஒரு காலகட்டங்கள். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நான் சொல்லி வந்துட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் ஃபோன் கால் வந்து ஒவ்வொரு ஃபோன் காலையும் என்னை கண்டபடி கெட்ட வார்த்தையில் திட்டி, அந்த டாக்டரே சொல்கிறாரு இது வந்து தவறு இல்லை, நீ எத்தனை முறை வேணுமாலும் தப்பு செய்யலாம், ஒரு நாளைக்கு 2 முறை கைப்பழத்தில் செய்யலாம், 10 முறை செய்யலாம், 20 முறை செய்யலாம், வாழ்க்கையை குட்டிச்சவர் பண்ணிக்கலான்றான்னு சொல்கிறாங்க அவங்க. அதனால் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம், நீ சொல்கிறது தான் தவறு, உனக்கு என்ன ஆதாரம் இருக்குது சித்த வைத்தியத்தில் அப்படின்னு கேட்குறான். ஏன்னா அவன் கேட்குறது தப்பு இல்லை. ஏன்னா இளம ரத்தம் அதிகமாக துள்ளி விளையாடுது அவன் உடம்புல. அதனால் அவனுக்கு வந்து அந்த நேரத்தில் அந்த நிகழ்ச்சி அதை பற்றி தெரியாது. அந்த தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல் 5 வருஷமெல்லாம் அவன் தவறு செய்கிறது அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. 13 வயசில் செய்கிற தவறுகள் வந்து அதிகபட்சமான என்ன ஸ்பீடு போக முடியுமோ அதை விட ஸ்பீடில் வந்து அவன் போய் தவறு பண்ணிக்கிட்டே வரான். ஒரு நாளைக்கு 2 முறை. அவன் மட்டும் தவறு செய்கிறதில்ல, அவன் நண்பன், அவனுடைய நண்பன் சொல்லி இந்த தவறுகளை அதிகமாக விசுரூபம் எடுத்து நீங்கள் செஞ்சு வந்துக்கிட்டே இருக்காங்க. முன்னையெல்லாம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் 40-45 வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இருக்கிற மெட்ராஸ் சென்னை மாகாணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியாகுமரியிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ஊரை விட்டு போனவங்க, பொழப்புக்காக போனவங்கலாம் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணத்தில் பெரிய பெரிய பதவிகளில், பெரிய பெரிய உயர் பதவிகளில், பெரிய தொழில் மேதைகளாக இன்றைக்கி இந்தியாவிலேயே தெரியக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இருக்கிறாங்க. அப்படின்னா எப்படி வந்திருப்பாங்க? அவங்கெல்லாம் அன்றைக்கி வந்து ஒரு சாதனை பண்ணணுங்கிற மனசில் நினச்சி அந்த காலகட்டங்களில் போனதுனால இன்றைக்கெல்லாம் அவங்க ஒரு சாதனை பண்ணி உலக அளவில் தெரிகிற அளவுக்கு இருந்துகிட்ருக்காங்க. அன்றைக்கி வந்து இந்த பலகீனம் அப்படிங்கிறது ஒரு தவறே கிடையாது. ஏன்னா நாங்கள் அன்றைக்கி வந்து வைத்திய தொழில் செஞ்சுட்டு இருக்கும்போது எல்லா வியாதிக்கும் செய்வோம். ஆஸ்மாவுக்கு செய்வோம், குடல் புண்ணுக்கு செய்வோம், மூல வியாதிக்கு செய்வோம், மூட்டு வலிக்கு செய்வோம், சக்கரை வியாதிக்கு செய்வோம், வாயுவுக்கு செய்வோம், எல்லா வியாதியும் செஞ்சுட்டு இருந்த காலகட்டங்களில் இன்றைக்கி அந்த வியாதியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு இந்த பலகீனம் அப்படிங்கிறது மட்டும்தான் முன்னாடி பெரிய கண்ணுக்கு முன்னாடி பெரிய விசுவரூபம் எடுத்து நின்றுட்டுருக்கு. என்ன காரணம் அப்படின்னா இங்கே மட்டும் இல்லை, இன்றைக்கி உலக நாடிலே ஒரு கலைக்கிட்டு இருக்குது செக்ஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
என்னுடைய மனசில் இருக்க வேதனை, ஏன்னா எனக்கு 65 வயசு ஆகுது, அதனால் அந்த வேதனையை நான் சொன்னேன்னா உங்களுக்கு உண்மையில ரொம்ப சங்கட்டமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய உயர் பதவியில் இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து செக்ஸு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அடிபட்டு சின்ன பண்ணமாகி குட்டிச்சவராகி போயிருக்கான். அவன் அங்கே சின்ன பண்ணமாகறான், அவன் வீட்டில் வந்து அவனுடைய லைஃப் எதுக்குமே பயன்படாத அளவுக்கு போகுது. திருமணம் பண்ணக்கூடிய பையன் திருமணத்துக்கு முன்னாடியே வாழ்க்கையை வீண் பண்ணுறான், அவனுடைய வாழ்க்கை கல்யாணம் பண்ணிவிட்டு அவனுடைய வாழ்க்கை சின்ன பண்ணமாகுது. படிக்கிற பசங்க சாதனை பண்ண முடியாமல் வாழ்க்கை வீணாகிட்டு இருக்கிற இந்த காலகட்டங்களில் என்னுடைய நிகழ்ச்சி வந்து நான் சொல்லியிருக்கேன், கைப்பழத்தில் செய்கிறதுனால இவ்வளோ சக்தி வீணாகுது. ஒரு நாளைக்கு 2 சொட்டு 3 சொட்டு சக்தி ஒரு தப்பா தப்பு செய்யும்போது 4.5 சொட்டு சக்தி வீணாகுது அப்படின்னா அதில் வந்து 240 சொட்டு ரத்தம் வீணாகுதுன்னு ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு பையன் கைப்பழத்தில் செய்கிறது வந்து தவறு இல்லை, எத்தனை முறை வேணுமாலும் செய்ய. ஏன்னா அவன் உடம்புல இந்திரியம் உற்பத்தி அதிகமாகிட்டே இருக்குது. நீ தவறு செய்ய தான் உற்பத்தி அதிகமாகுங்கிறான். அப்போ நான் கேட்குறேன், நான் நேற்று போனனால இன்றைக்கி கொண்டுட்டு வர முடியுமா? முடிஞ்சது தான் இல்லையா? அப்போ அவனுடைய உடம்புல இருக்க இந்திரிய சக்தி வீணாகிட்டு இருக்கும்போது உச்சந்தலையிலேருந்து கால் அடிப்பாங்க உள்ள நாடி நம்ம பூரா சீராக வலுவை இழந்துருது இல்லையா? அப்போ வலுவை இழக்கும்போது அவன் என்ன பண்ணுறான், வாழ்க்கை பூரா எதுக்குமே பயன்படாது அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்துடுறான். 13 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ள தன் முழு ஆன்மத்தன்மை இழந்து இல்லன்பத்துக்கே ஈடுபடுறதுக்கு தகுதி இல்லைன்னா ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை 2 முறை கைப்பழத்தில் செஞ்சு தன்னுடைய ஆன்மத்தன்மையை முழுசும் இழந்துடுறான். அதை வந்து தன்னுடைய தாய் தகப்பனார்ட்ட சொல்ல முடியல. தாய் தகப்பனார் வந்து திருமணம் பண்ணக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துடுறான். அப்பா அம்மா என் பையன் தங்கமானவன் உத்தமன் அப்படிங்கிறான். அப்போ ஒரு சில பசங்க என்ன பண்ணுறாங்க, வெக்கத்தை விட்டு தன்னுடைய தாய் தகப்பனார் அப்பா இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறான். இந்த வைத்தியர்கிட்ட தான் போய் சிகிச்சை பண்ணணும்னு சொல்லி வரும்போது அந்த தாய் தகப்பனார் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு அந்த பையனுக்கு நாடித்துடிப்பை பார்க்கும்போது ஆன்மத்திறமையே இல்லை, இல்லன்பத்துக்கே ஈடுபடுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னா உடனே அவங்க தாய் தகப்பனார் என்ன சொல்கிறான், என்ன வைத்தியரா நீ பித்தலாட்டம் பேசுகிற, என்னுடைய பையன் வந்து எறும்பு கூட துரோகம் பண்ணது கிடையாது, ஒரு தப்பு செஞ்சது கிடையாது, ரொம்ப உத்தமான வளர்த்தி வஞ்சியிருக்கேன்னு சொல்லி அவங்க தகப்பனார் சொல்கிறாங்க எங்ககிட்ட. ஆனால் அவன் செய்கிற அயோக்கியத்தனங்கள், அவன் செய்கிற தவறுகள், அவன் செஞ்ச தவறை அவங்க தாய் தகப்பனாரை விளக்கமாக சொல்லிட்டோம்னா அவங்க கேட்குறதுக்கு சங்கட்டம் இன்னும் சங்கட்டப்படுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் தவறு செஞ்சு வரான். அதை வந்து என்ன முதல்லையே சிகிச்சைக்கு வரும்போதே ஃபோன் பண்ணி எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வரேன், எங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு வரேன், இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கேன், நீங்கள் இந்த விவரத்தை வெளியே சொல்லாதீங்க அப்படிங்கிறான். அந்த மாதிரி ஒரு வைத்தியர் வந்து சொல்லாமல் வைத்தியத்தை பண்ண முடியுமா? என்னுடைய தலைமை ஆஃபீஸுக்கு 25 வயசுக்குள்ளே வந்தாலே தகப்பனாரை கூட்டிகிட்டு வான்னு சொல்கிறோம். 25 வயசுக்கு மேலே திருமணத்துக்கு உண்டான தகுதியில் வந்து பையன் திருமணம் பண்ணும் போகிறதுக்கு வர ஸ்டேஜில் வந்தானா அவனுக்கு முழு ஆன்மத்தன்மை இல்லைன்னா நான் எந்திரிச்சு அவங்க அப்பா ஐயாலாம் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. எந்திரிச்சு கண்ணத்தில் பலார்னு 4 அறையாக அரைஞ்சிடுறது. என்ன காரணம் அப்படின்னா அவனுக்கு வாழ்க்கையே போயிடுச்சு அப்படிங்கும்போது கல்யாணம் பண்ணுங்கிற ஸ்டேஜில் வரான். அவனுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நீ கொடுக்குற பணத்துக்காக நான் பொய்ய சொல்ல முடியுமா? நீ கொடுக்குற பணத்துக்காக நான் 4 நாளில் குணப்படுத்துகிறேன், 10 நாளில் குணப்படுத்துகிறேன், 15 நாளில் குணப்படுத்துகிறேன், சாப்பிடும்போதே குணப்படுத்துகிறேன். தமிழ்நாட்டில் உள்ள படித்த பையனும் சரி, கை நாட்டு போடுற ஆள்லேருந்து பட்டப்படிப்பு படித்தவரெலாம் வைத்தியர்கிட்ட வராங்க, வந்து உட்காந்துக்கிறாங்க. சார் பலகீனத்தில் பாதிக்கப்பட்டிருக்கேன், இந்த மாதிரிலாம் பாதிக்கப்பட்டு போச்சு, இதை வந்து எனக்கு உடனே சாப்பிடும்போதே குணப்படுத்தி கொடுங்க, சாப்பிடும்போதே எனக்கு ஆண்குறியை மாற்றம் பண்ணி கொடுங்க, நான் உடனே கல்யாணம் எங்கள் அப்பா அம்மா பேசிட்டாங்க, இன்னும் 2 மாதம் தான் இருக்குது, எப்படியாவது பண்ணி கொடுங்கங்கிறான். யார் கேட்குறது? கை நாட்டு போடுறவங்க கேட்குறதில்ல, பட்டப்படிப்பு படித்தவன் தான் இந்த நிகழ்ச்சியை வந்து கேட்குறான். சாப்பிடும்போதே பண்ணி கொடுங்கன்னா சாப்பிடும்போது எப்படி வைத்தியத்தில் பண்ணி கொடுக்க முடியும்? மந்திரத்தில் மாங்காய் பறித்து கொடுக்க முடியுமா? நீயே என்ன பண்ணுற? 6 வருஷம் 8 வருஷம் 10 வருஷமாக தவறு செஞ்சு தான் வாழ்க்கையை பாதிக்கப்பட்டு வர. அந்த மாதிரி பாதிப்பட்டு வரும்போது உச்சந்தலையிலேருந்து கால் அடிவாங்க உள்ள நாடி நமக்கு பூரா சீராக வலுவை இழந்துறது இல்லையா? வலுவை இழக்கும்போது என்ன ஆகுது? கழுத்துக்கு மேல் பகுதி, நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே சொல்லியிருக்கேன், கழுத்துக்குனுடைய மேல் பகுதி வலி வந்து இடுப்புக்கு கீழே வலி வந்துருச்சுனாவே உன் ஆண்குறி வந்து நிலத்தை பார்த்து தொங்கக்கூடிய அளவுக்கு போயிடுது. 2 காய் பகுதியும் இப்படி இருக்கும்போது நிலத்தை பார்த்து தொங்கக்கூடிய அளவுக்கு போச்சுன்னா ஆண்குறி வந்து புதுசாக எந்த பெண் வந்து பக்கத்தில் உட்காந்தாலும் ஆண்குறி தொட்டால் கூட அந்த விரைப்புத்தன்மை கிடைக்காது. ரப்பர் துண்டை தொட்டால் எப்படி இருக்கோ அந்த ஸ்டேஜுக்கு தான் இன்றைக்கி அதிகபட்சமாக இருக்கான். நான் ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து என்ன சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் இந்த பையன் சரியாக இருக்கான், அந்த பையன் சரியாக இருக்கான்ல, அத்தனை பேரும் முழு ஆண்மைத்திறமை இழந்து பரிதவிக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்காங்கன்னு தான் சொல்கிறேன் வழியே. ஒரு சில பசங்க நல்லா இருக்கானுங்க, ஆனால் இருந்து பிரயோஜனம் இல்லையே, அவங்களும் இல்லைன்றதுக்கு தகுதி இல்லாத ஸ்டேஜில் தான் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லைன்றதுக்கு தகுதி இல்லாத ஸ்டேஜில் வந்து குணப்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது குறைந்தது 6 மாதம் 9 மாதம் 12 மாதங்கள். படித்தவனும் சரி படிக்காதவனும் சரி வந்து உட்காந்துக்கிறான். உடனே என்ன சொல்கிறான், சார் என் ஆண்குறி சிறுசாக இருக்குது, அது பெருசு பண்ணி கொடுங்க அப்படிங்கிறான். 2 அங்குலம் இருக்குது 4 அங்குலம் பண்ணி கொடுங்கங்கிறான், 4 அங்குலம் இருக்குது 6 அங்குலம் பண்ணி கொடுங்கங்கிறான். அப்புறம் மீறி கேட்டோம்னா என்ன சொல்கிறானுங்க, இல்லை சார் நீங்கள் எவ்வளோ பணத்தை கேட்குறீங்களோ பணத்தை கொடுக்குறேங்கிறான். அப்போ அவனுக்கு சொன்னோன்னா நமக்கு என்ன ஆசையாகுது, சரி இனிமேல் நாளையிலேருந்து நம்ம வந்து வைத்தியசாலை நடத்த வேண்டியதில்லை, பேசாமல் ஒரு கொல்லம் பற்ற ஒன்று ஆரம்பிச்சிக்கலாம். கொல்லம் பற்ற ஆரம்பிச்சிட்டா அவனுக்கு வந்து எவ்வளோ நீளம் வேணும்னு கேட்குறானோ, 4 அங்குலம் கேட்டாலும் தட்டி பெருசு பண்ணிக்கலாம், 6 அங்குலம் கேட்டாலும் தட்டி பெருசு பண்ணிக்கலாம், 12 அங்குலம் கேட்டாலும் தட்டி பெருசு பண்ணிக்கலாம்.
இதை வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் படித்தவன், அதாவது கை நாட்டு போட்டவன் வந்து கேட்குறதில்ல, பட்டப்படிப்பு படித்தவன் திருமணத்தை நிச்சயம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து கேட்டு, ஐயா எப்படியாவது பண்ணி கொடுங்க, தாத்தா எப்படியாவது பண்ணி கொடுங்கங்கிறான். ஆனால் மந்திரத்தில் மாங்காய் பிரித்து கொடுக்குற வேலையாது. இந்த மாதிரி ஒவ்வொரு வைத்தியர்கிட்டையும் வந்து என் ஆண்குறியை பெருசு பண்ணி கொடுங்க, ஆண்குறியை பெருசு பண்ணி கொடுங்கிறதுனால தான் நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு சித்த வைத்தியத்துக்கு உண்டான மதிப்பே கிடைக்காம போச்சு. தெரியுமில்ல உங்களுக்கு? கேட்டுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை சிந்தனை பண்ணி பார்க்குறியா? நீ படித்தவன் தானே நீ? நான் உன்னை கேட்குறேன், இப்போ பார்த்துட்டு இருக்கிறல்ல, படித்தவன் தானே நீ? ஒரு 5 நிமிஷம் சிந்தனை பண்ணி பாரு. ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை, ஒரு நாளைக்கு 3 முறை 4 முறை நாடி நமக்கு பூரா நஞ்சு போகிற அளவுக்கு 2 வருஷம் 4 வருஷம் 6 வருஷம் 10 வருஷம் செஞ்சு குட்டி சேராய் சின்ன அப்பனமாய் தானே ஒரு வைத்தியத்தையே வரீங்க. சொல்லு. யார் கேட்டாலும் தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், தெரியாமல் எப்படா தம்பி தப்பு பண்ணுவேன்? சண்டை போடுறான் சித்த வைத்தியர், சிவராஜ் சித்த வைத்தியர்னா சண்டை போடுறாங்கிறான். சிவராஜ் சித்த வைத்தியர்னா சண்டை போடுறான்னா சண்டை போடாமல் உன்னை எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருக்க முடியுமா? உன்னை சொல்லு. உன்னை சண்டை போடாமல் எடுத்து நான் கொஞ்சம் மகிழ முடியுமா? உன்னவை நீ செஞ்சுட்டு வந்து இதுக்கு ஒரு நாளைக்கு 2 முறை தப்பு செய்கிற, 3 முறை தப்பு செய்கிற, என்னடா சுகத்தை கண்டீங்க நீங்கள்? அப்படி சொல்லு. ஒரு தடவை தப்பு செஞ்சாலும் உனக்கு அதே சுகம், 10 முறை செஞ்சாலும் அதே சுகம், 100 முறை செஞ்சாலும் அதே சுகம் தானே. தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன்னா என்னடா தம்பி நீ இதெல்லாம் பண்ணுற? கேட்கறதுக்கு எவ்வளோ மனசுக்கு சங்கடம், ரொம்ப வேதனையாக இருக்குது தெரியுமா? சொல்லு. தெரியாமல் தெரிஞ்சிட்டேன் அப்படின்னா அதில் நீ ஒரு சுகத்தை கண்டதுனால தான் அந்த தப்பு செஞ்சு நீ வாழ்க்கை பூரா சின்ன பண்ண அடையக்கூடிய கலை வர மனுஷன் பிறந்து வளர்றது பெருசே கிடையாது. வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு சாதனை பண்ணி காட்டணும். தன்னுடைய தகப்பனார், தாய் தகப்பனார் வசதியாக இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, இல்லாதவனாக இருந்தாலும் சரி, கோவணத்தை கட்டிட்டு கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, அந்த தகப்பனார் பெத்த தாய் தகப்பனார் நமக்கு எப்படி நம்மளை பெற்று வளர்த்திருக்காங்களோ அவங்க வாழ்கிற வாழ்க்கையை விட நம்ம ஒரு படி அதிகபட்சமாக வளர்ந்து காட்டணும். அந்த வாழ்க்கையை விட அதிகபட்சமாக போய் அவங்கள நல்ல முறையில் வீட்டோடு உட்கார வச்சுட்டு பெற்ற தாய் தகப்பனார் மனக்குளிர வச்சு நீ வாழ்க்கையில் ஒரு சாதனை பண்ணக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு வாலிபர்கள் வரணும்னு ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே நான் விடிய கத்திக்கிட்டு கிடக்கிறேன். ஒரே ஒரு பையன் தமிழ்நாட்டில் கேட்குறீங்களா நீங்கள்? சொல்லு. நான் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இது நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, நான் பொருள் ஈட்டணுங்கிறது சொல்கிறேன்னா, என் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்கிறேன்னா, உன்னை சண்டை போட்டு பேசுகிறேங்கிறது எதுக்காக சண்டை போட்டு பேசுகிறேன்? என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்க. ஏப்பா உன்னை தான் சொல்கிறேன், நான் சின்ன திரையை பார்த்துட்டு இருக்கிறல்ல, நீ புரியுதா புரியலையா? இப்போ ஒரு விஷயங்களை நல்லா கவனமாக கேட்டுக்க. இப்போ ஒரு விஷயங்கள் வந்து என்றைக்கு ஒருத்தன் அழுது சொல்கிறானோ அந்த விஷயம் வந்து நீ வாழ்க்கையில் நல்ல முறையில் வரணுங்கிற ஒரே ஆதங்கத்தில் சொல்கிற விஷயங்கள். புரியுதா? அழுது சொல்கிற விஷயங்கள் என்றைக்குமே நீ வாழ்க்கையில் நல்ல முறையில் வரணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிற விஷயங்கள், நான் சொல்லிகிட்டு இருக்கிற விஷயங்கள். அதே சமயத்தில் சிரிக்க பேசுகிறான் பாரு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் சிரிக்க பேசிகிட்டு இருக்கான். எதில் எடு, அங்கே எடு, இங்கே எடு, இந்த இடத்துல எடு, வெவ்வேறு இடத்துல எடுத்து பாரு, எல்லாம் சிரிக்க பேசிகிட்டு இருக்கான். அவங்க வாழ்க்கை சீரழிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கிறானுங்களே இன்றைக்கி. சிரிக்க பேசிகிட்டு இருக்கிறவன் எந்த இதில் வேணுமாலும் எடுத்துப்பாரு. சிரிக்க பேசுகிறவன்லாம் அவன் வாழ்க்கையை சீரழிச்சு உன்னை சின்ன பண்ண மாதிரி நீ மனசனா வாழ்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கிற செயலில் போயிடறான். இப்போ கையில் அடிபட்டுருச்சு. கையில் அடிபட்டோம்னா யாருக்கு அடிபட்டுதோ, இப்போ எனக்கு அடிபட்டதுன்னா எனக்கு வலி வந்தால் தான் அந்த வலி எனக்கு தெரியும். நான் உங்கள்கிட்ட உடனே என்னாச்சுன்னா, ஓஹோ அப்படியா, வலி இப்படி தான் இருக்குமா, அதான் கேட்க தான் முடியுமா வழியே. இது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எந்த மாதிரி பலகீனத்தில் நீ வாழ்க்கையை பாதிக்கப்பட்டு சின்ன பண்ண மனாலும் சரி, அது மாதிரி கவலைப்படாத. சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை நீ வந்து பார். நாடி துடிப்பை பார்த்து முடியும் அப்படின்னா குணப்படுத்தி கொடுக்குறோம். முடியாது அப்படின்னா தமிழ்நாட்டில் எங்கிட்ட இல்லை, தமிழ்நாட்டில் நீ இந்த கன்னியாகுமரியிலேருந்து மெட்ராஸ் மாகாணத்தில் இல்லை, உலக நாடுகள் நீ எங்கே போனாலும் இந்த சித்த வைத்தியத்தை பலகீனத்தை குணப்படுத்திக்க முடியாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக ஆதாரமாக சொல்கிறேன். ஏன்னா மூலிகை ரகசியங்கள், அவ்வளோ மூலிகை ரகசியங்கள் எங்கிட்ட இருக்குது. ஏன்னா நான் வந்து உன்னை ஏமாத்துறதா இருந்தால் தான் இந்த வார்த்தையை நான் சொல்லணும். நான் வந்து உன்னை நல்லா பண்ணி கொடுத்து உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைச்சு கொடுக்குறேன். ஆனால் அதே சமயத்தில் இன்னொன்று கவனமாக தெரிஞ்சுக்கணும். நீ இன்றைக்கி வந்து சின்ன திரையை பார்த்துட்டு அவ்வளோ பேத்துக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வந்து எங்கிட்ட வைத்தியம் பண்ணணுங்கிறதே வச்சுக்காத. எங்களை வந்து கடைசி லிஸ்ட்டில் வச்சுக்க. எங்களை விட தலை சிறந்த சித்த வைத்தியர்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரியில் இருக்காங்க, பழனியில் இருக்காங்க, மதுரையில் இருக்காங்க, மெட்ராஸில் இருக்காங்க, வேலூரில் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் பார்த்து வைத்தியம் பண்ணிக்கங்க. அவங்க நல்ல முறையில் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா எங்களை விட தலை சிறந்த சித்த வைத்தியர்கள் அவங்க எல்லாமே. ஆனால் இந்த ஆண்மை குறைவை தவிர தமிழ்நாட்டில், அதாவது சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தவிர இந்த ஆண்மை குறைவுக்கு வேறு யாருனாலையும் எப்படி குட்டிகரணம் போட்டாலும் பண்ணி கொடுக்க முடியாது அப்படிங்கிறத இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களை என்ன பண்ணுறாங்க, 10 நாளில் குணப்படுத்துகிறேன், 15 நாளில் குணப்படுத்துகிறேன், 1 மாதத்தில் குணப்படுத்துகிறேன், சாப்பிடும்போது குணப்படுத்தும் போது உங்களுக்கு ஆசை அதிகமாகிடுது. ஐயோ எங்கள் அப்பா அம்மா மேரேஜ் பண்ணிட்டாங்களே, இந்த பொண்ணை திருப்திப்படுத்தணுமே, நீங்கள் இந்த பொண்ணுகிட்ட வாழ்க்கையை இது பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து வண்டி சக்கர மாதிரி சுற்றுறீங்களே ஒழிய உங்கள் பணத்துக்கு பணமும் விரயமாகி தமிழ்நாட்டில் ஒரு சித்த வைத்தியமே இல்லாமல் போகிற அளவுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்க பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத இதன் மூலம் தெரிவிச்சுக்கலாம். அதனால் வாழ்க்கையில் எதில் வேணுமாலும் கோட்டை விட்டுருங்க.
இந்த மாதிரி வைத்தியத்தை நம்ம ஏமாந்து உங்கள் வாழ்க்கையை கோட்டை விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதன் மூலம் தெரிவிச்சு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை, அண்ணா பூங்கா பின்புறம், தமிழ்ச்சங்கம் ரோடு வழியாக, ராஜாராம் நகர், சேலம் 7. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9842739500, 9842713500, 9842722500. சென்னை கிளை ஆபீஸ் தினசரி காலை 7 மணி முதல் மாலை 8 மணி வரை. புதிய எண் 10/4, வீரபத்ரன் தெரு, வள்ளுவர் கோட்டம் அருகில், VIP கேட்டின் எதிரில், நுங்கம்பாக்கம், சென்னை 34. போன் 28236780 and 28230072. ஈரோடு கிளை ஆபீஸில் தினசரி காலை 8 மணி முதல் மாலை 7 மணி வரை. சிவராஜ் சித்த வைத்தியசாலை, பெருந்துறை ரோட், செந்தில் நரம்பியல் எதிரில், கோவை மெடிக்கல் ரோடு வழியாக, காந்தி நகர், வாட்டர் டேங்க் ரோடு. போன் 22593332. டாக்டர் அவர்கள் கீழ்கண்ட இடங்களுக்கு மருத்துவ முகாம் வருகிறார். திருச்சியில் 1ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை ஹோட்டல் ஆஸ்பி, ஜங்ஷன் ரோட், திருவள்ளுவர் பஸ் நிலையம். தஞ்சையில் 2ஆம் தேதி காலை 8 மணி முதல் 12 மணி வரை அசோக் லாட்ஜ், அப்ரஹாம் பண்டிதர் ரோட், சாந்தி தியேட்டர் ரோடு. கும்பகோணம் 2ஆம் தேதி மதியம் 2 to 4, திருமால் லாட்ஜ், ஜான் செல்வராஜ் நகர், புதிய பஸ் நிலையம் அருகில். விழுப்புரத்தில் 3ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஹோட்டல் ஆதித்யா, புதிய பஸ் நிலையம் எதிரில், ஆப்போசிட் தேர் விநாயகர் கோவில், KK நகர். கள்ளக்குறிச்சியில் 3ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை AKT லாட்ஜ். வேலூரில் 11ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஹோட்டல் ரெங்கா லாட்ஜிங் ஹவுஸ், 3, தென்னை மரம் தெரு. கோவையில் 13ஆம் தேதியும் 26ஆம் தேதியும் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை ஸ்ரீ லக்ஷ்மி லாட்ஜ், ராஜவீதி. திருப்பூரில் 1ஆம் தேதியும் 14ஆம் தேதியும் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை SAP ரெசிடென்சி, 111, முனிசிபல் ஆபீஸ் ரோடு. ஓசூரில் 16ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை ஹோட்டல் தனஞ்சயா, சீனிவாசா காம்ப்ளெக்ஸ், பாகலூர் ரோடு. நெல்லையில் 3 மற்றும் 23ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை பரணி லாட்ஜ், பஸ் நிலையம் அருகில், மதுரை ரோடு. மதுரையில் 4ஆம் தேதி மற்றும் 22ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை காலேஜ் ஹவுஸ், டவுன் ஹால் ரோடு. நாகர்கோவிலில் 2ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை ஹோட்டல் கங்கா பேலஸ், KP ரோடு, செட்டிக்குளம் ஜங்ஷன் அருகில். திண்டுக்கல் 24ஆம் தேதி காலை 6 to 12, ஹோட்டல் ஐஸ்வர்யா, ஸ்பென்சர் காம்பவுண்ட், பஸ் நிலையம் அருகில். கடலூரில் 11ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஹோட்டல் கார் லாட்ஜ், 62, லாரன்ஸ் ரோடு. சிதம்பரத்தில் 11ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை MAT லாட்ஜ், 24, SP கோயில். மாயவரம் 12ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை லாட்ஜ் அல் முஜம்மில், பழைய பஸ் நிலையம் அருகில். நாகப்பட்டினத்தில் 12ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை பூம்புகார் லாட்ஜ், புதிய பஸ் நிலையம் அருகில். மன்னார்குடியில் 13ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஹோட்டல் காவேரி லாட்ஜ், புதிய பஸ் நிலையம் அருகில். புதுக்கோட்டையில் 13ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை ஹோட்டல் ராயல் பார்க், புதிய பஸ் நிலையம் எதிரில். கரூரில் 14ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஆர்டி ஹோட்டல், தின்னப்பா தியேட்டர் அருகில், பஸ் நிலையம் அருகில். கிருஷ்ணகிரியில் 20ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லாட்ஜ், எண் 239, பெங்களூர் ரோடு. திருப்பத்தூரில் 20ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை சுந்தர் லாட்ஜ், 35, கிருஷ்ணகிரி ரோடு, வேலூர் மாவட்டம். ஆரணி 21ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஸ்ரீ பாலாஜி பவன், ஸ்ரீ சாய் சுவாமி லாட்ஜ், பஸ் நிலையம் அருகில், ஆரணி.
திருவண்ணாமலையில் 21ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை ராதா லாட்ஜ் 94 சின்னக்கடை தெரு. மேட்டுப்பாளையத்தில் 27ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை ஹோட்டல் காவேரி KGC காம்ப்ளெக்ஸ் மெயின் ரோடு. பொள்ளாச்சியில் 27ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை சக்தி ஹோட்டல் 144 கோவை ரோடு. எங்கள் மருந்துகள் யாவும் மத்திய மாநில அரசாங்கத்தின் அனுமதி பெற்ற பரிசோதனை கூடத்தில் பரிசோதனை செய்து பின் விளைவுகள் எதுவும் உண்டாகாது என்று சான்று வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்க அனுமதி பெற்று சகல சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு வரும் தலைசிறந்த ஒரே ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை மட்டுமே.